கைஸ், நம்ம லைஃப்பில் எவ்வளோ ஹாலிவுட் மூவிஸ் அதுக்கப்புறம் நிறைய பீச் வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஃபாரினில் தான் இந்த முதல்ல பீச் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அதுதான் இல்லைங்க, இந்த நான் சாப்பிட்டு அதாவது அந்த கடலை வித் புட்டு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஆப்வியஸ்லி இது கேரளா தான் மக்களே. கேரளாவுக்கு நாங்கள் ஏன் வந்தோம்? அது ஒரு எலக்ட்ரிக் கார் நிப்பாட்டி சார்ஜ் ஏற்றிட்டு இருக்கோம். கேரளா கவர்மெண்ட்டு சார்ஜிங் ஸ்டேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் ரொம்ப லோ சார்ஜில் அவங்க கொடுக்குறாங்க. செம்மையாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன கதை இங்கே எப்படி நாங்கள் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் இந்தியா ட்ரிப் வந்து நாங்கள் போகிறதுக்காக ஒரு ட்ரையல் ட்ரிப்பாக கோவாவுக்கு போயிருந்தோம். அப்படி கோவாவுக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டன் வர்றப்போ கேரளா வழியாக வரலான்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தமாக ஒரு ரெசார்ட் வந்து புக் பண்ணியிருந்தோம் மக்களே. பீச் ரெசார்ட் மன்சூர் பே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணூரில் இருக்குது. செம்மையான வியூ பாயிண்ட் மக்களே. எவ்வளோ கொடுத்தாலும் ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நாங்கள் ரொம்ப சீப்பாக தான் வந்தோம். நீங்களும் இங்கே சீப்பாக புக் பண்ணலாம். booking.comல வந்து இந்த மன்சூர் பே அப்படிங்கிறது இருக்குது. சரி, அந்த மேட்டர்லாம் விட்டு தள்ளுங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் இங்கே வந்தோடனே கோப்ரோவை தூக்கிட்டோம். கேமராவை எடுத்துகிட்டு தன்னால் எங்கள் கை கேமராவை எடுத்துகிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட். இங்கே எப்படி தான் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவா போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வர்றப்போ கண்ணூரில் ஸ்டே பண்ணியே ஆகணும். ஏன்னா நாங்கள் அங்கேருந்து ஒரு 350 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டோம். அங்கே போனோடனே செம்மையாக காஃபி கொடுத்தாங்க. அந்த பீச் வியூவில் காஃபியை குடிக்க ஆரம்பித்தோன்னே முடிவு பண்ணிட்டோம், இந்த ரிசார்ட்டில் அட்லீஸ்ட் 2 நாளாவது நாங்கள் தங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நாங்கள் வர்றப்போ அப்படியே செம்மையாக டனல்லாம் இருக்குது. நிறைய பேர் கேரளா வழியில் வர்றப்போ இந்த டனல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க மக்களே. கேரளா வழியாக நம்ம கோவா போனோம் அப்படின்னா இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 2-3 டனலாவது நீங்கள் பார்த்துருவீங்க. இந்த டனல்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. சுற்றி ஹில்ஸாக இருக்கும். நடுவில் நம்ம கார் போகிறப்ப அது ஒரு தனி ஒரு ஃபீலுங்க. இந்த மாதிரி நிறைய அப்ராடில் ஃபாரின் வீடியோஸ்லாம் நான் அழகாக விளாக்ஸ்லாம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி டனல்ஸ் எல்லாம் கார் போகிற மாதிரி வீடியோஸ் வந்து வளைச்சி எடுத்துருப்பாங்க. ஹலோ கைஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவா டு நாங்கள் மறுபடியும் ரிட்டன் போகிறதுக்கு வந்து கேரளா வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறப்ப கண்ணூருங்கிற ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டினோம். சரி, ரூம் போடலாம் அப்படிங்கிறப்ப பீச் ரிசார்ட் மாதிரி போடலாம் அப்படின்னு நீங்கள் வந்துருந்தோம். அப்போ வந்து பார்த்தா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பீச் ரிசார்ட் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல் கிளாஸு. அப்படியே நம்ம வந்து பீச் வந்து இந்த சைடு பார்க்கலாம் வியூவை. எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு போயிட்டு நான் பீச்சை காட்டுறேன். இது வந்து எங்கன்னா நாங்கள் கண்ணூர்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இது வந்து இவ்வளோ சீனிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம வியூவாக இருந்துச்சு. ஒரு ஹில்லுக்கு மேலே வந்து அந்த ரூமில் நம்ம இருக்கிற மாதிரி ஃபுல் கிளாஸ் வியூவிலேருந்து அப்படியே அங்கேருந்து நம்ம பீச் பார்க்கலாம். இதுதான் அந்த இது. நான் உங்களுக்கு கீழே பீச் போயிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது அங்கே தான். கீழே வந்து ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம இறங்கி வரணும். பக்கத்தில் இறங்கணுன்னே பீச் இருக்குது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே ஒரு பால்கனி மாதிரி இருக்குது. நம்ம இங்கே நின்றுக்கலாம். அங்கே தான் ரெசார்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கேருந்து வியூ பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கலாம். இங்கே இருக்கிற பால்கனிலேருந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பீச் வியூவை பார்த்துக்கலாம்.
அங்கே வந்து எங்கள் கூட ஒரு தாத்தா வந்து அந்த ரிசார்ட்டில் இருந்தாருங்க. அவர் சாப்பாடு செய்கிறதுக்காக அங்கே இருக்கார். இந்த மன்சூர் அப்படிங்கிற ஓனரும் அந்த ரிசார்ட்லேயே தான் இருக்கார். அந்த தாத்தா வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை முன்னாடியே அட்வான்ஸாக கேட்டுக்கிட்டு அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே அந்த சத்மையாவா சத்தியமாவான்னு தெரியல, ஏதோ ஒரு ஆயுர்வேதிக் இதுன்னு சொல்லிட்டு அங்கே இருந்துச்சுங்க. நிறைய இந்த ஆயுர்வேதிக் மசாஜ்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்துச்சு. இந்த பீச் இப்படி வியூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்ஜில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது வந்து பீச் ரிசார்ட் மட்டும்தான் வரிசையாக இருக்கான். கிட்டத்தட்ட இங்கே ஒரு 7-8 ரிசார்ட் இருக்காமா. அவங்களும் அங்கே நடந்து போகிறத நீங்கள் பார்க்கலாம். பக்கத்துலேயே ரிசார்ட் இருக்குது. பட் நம்ம கேட்டுக்குள்ளே நம்ம மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வேறு ரெசார்ட்லேருந்து இங்கேருந்து அப்படியே நடந்து போயிட்டுலாம் வராங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து பக்கத்தில் ஒரு ரிசார்ட் இருக்குது. அங்கே நிறைய பேர் நடந்து போகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி நம்ம வேணுனாலும் நம்ம நடந்து போகலாம். அந்த சைடு வந்து நம்ம நடந்து வேணும் அப்படின்னா போகலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற தாத்தாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். வயசானவர் அப்படிங்கிறனால எங்களுக்கு அவர்கிட்ட ஹெவியாக வந்து சாப்பாடெலாம் சொல்லி சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தோணலை. ஸோ அந்த ஓனரும் வந்து கூடவே இருந்தார். அவர் ஒரு மிடிலான ஏஜில் இருந்தார். ஸோ இந்த ரிசார்ட் வந்து பார்க்குறதுக்கு செம்ம வியூ எல்லாம் இருக்குது. பட் கொஞ்சம் ஓல்டு பில்டிங் தான். அந்த பீச்சில் நாங்கள் அப்படியே குளிச்சுட்டு அங்கே விளையாண்டுட்டு எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சு. நைட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி புரோட்டா, ஆம்லேட் அது இது வேணும்னு சொல்லியிருந்தோம். அவங்க முன்னாடியே சொல்லிடணும்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி எங்களுக்காக அந்த ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லணும். நாங்கள் அந்த இடத்துல போய் தேங்க்ஸ் சொன்னால் ஒரு மாதிரி வியர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து அவருக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்டு அவருக்கு ஒரு நல்லா செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு மனசார அவர் நினச்சோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து எங்களுக்கு இதுதான். அப்புறம் அவருக்கு ஏதாவது செய்யணும் போல் தோணுச்சு. ஆனால் நம்ம எதாவது கொடுத்தாலும் தப்பாக போயிருமே பணமாக கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொன்னோம். தமிழ் எங்களோட நல்லாவே பேசுகிறாரு. நாங்கள் ஒரு ஓட்டலாக்கா மலையாளம்லாம் பேசினோம், அவர் தமிழ்லேயே பேசுங்க, எனக்கு தமிழ் நல்லா தெரியும் அப்படின்ட்டாரு. சரி, அப்புறம் நாங்கள் வந்து சிக்கன் கறி, ஒரு புரோட்டா, அந்த கேரளா ஸ்டைல் புரோட்டா, ஆம்லேட்டு, அப்புறம் அவர்கிட்ட ஒரு காஃபி வித் சாயா அதெல்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. செமையாக எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதேமாதிரி அங்கே வந்து ப்ளக் பாயிண்ட் வந்து ஒன்று தான் இருந்துச்சு மக்களே. நான் எப்போவுமே எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ எக்ஸ்டென்ஷன் பாக்ஸை வந்து அதில் அட்டாச் பண்ணிவிட்டு லேப்டாப்பு அப்புறம் பவர் பேங்க்கு எல்லாமே சார்ஜ் போட வேண்டியது இருந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னா இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வேணும். இந்த தாத்தா தான் அவர், நான் சொன்னது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது கூடவே எங்களுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு கிடச்சார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்தாக ஸ்டே பண்ணியிருக்காராம். ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ மும்பையில் இருக்கேன், நான் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன் 6 மந்த்தாக. எனக்கு வந்து இன்டர்நெட்டு ஒரு சிஸ்டத்துலேயே நான் எல்லாத்தையும் ஒர்க் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சாப்பிட்ற இடத்துல மட்டும்தான் டவர் எடுக்குது, ரூமுக்குள்ளே டவர் எடுக்கல. நைட் டைமில் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது மக்களே, ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பயம் இருக்காது, சிங்கிளாக இருக்கிறப்ப இருக்கும். இப்போ இந்த கண்ணூரில் ஒரு பீச் ரெசார்ட்டில் தங்கியிருந்தோம்ல, அதை விட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு எங்கே போகிற லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோமோ அடுத்து அங்கங்கே பார்க்கலாம். எர்ணாகுளம் தான் போகிறோம். போகிற வழியில் எந்த ரெசார்ட்டில் தங்குறோமோ அடுத்த வீடியோவில் பார்த்துப்போம். இப்போ வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணூர் ரெசார்ட்டை வந்து வெக்கேட் பண்ணியாச்சு. அடுத்து ரொம்ப போய் பார்க்கலாம். அந்த தாத்தாவை வந்து என்னால் சரியாக கவர் பண்ண முடியல. ஆனால் இப்போ அந்த தாத்தா வந்து அந்த சைடு வந்து ரூம் க்ளீன் பண்ணிகிட்ருப்பார். நல்லா நோட் பண்ணிங்க அப்படின்னா பார்த்துக்கலாம். நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவிலே மார்க் பண்ண பார்க்குறேன். பாருங்கள் மக்களே.